Glory to God. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. Greetings to you in the wonderful name of our Lord and Savior Jesus Christ. ஆண்டவர் இரட்சகருமாகிய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். It is indeed a blessed privilege to come together and to sing and praise and worship God. நம் தேவனாய் கர்த்தரை துதித்து ஆராதிக்கும்படியாய் கூடி வருவது என்பது உண்மையிலே மிகப்பெரிய சாக்கியமாக இருக்கிறது. We can thank God for the precious gift that God has given each one of us. தேவனாய் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறதான அந்த விலையேறப்பெற்ற ஈவுக்காக ஆண்டவருக்கு எத்தனை பேர் நன்றி செலுத்த முடியும்? 2000 years ago he was born into this world. 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர் இந்த உலகத்திலே வந்து உதித்தார். He came to reconcile man back to God. மனிதனை தேவனுடமாய் நல்மனம் பொருந்தும்படியாக தேவன் கிரியை செய்தார். And thank God one day he was born in each one of our lives. நம் ஒவ்வொருடைய வாழ்விலே ஒரு நாளிலே அவர் பிறந்ததற்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம். And we have the blessed hope of salvation. இரட்சிப்பு என்கிறதான பாக்கியமுள்ள நம்பிக்கை நமக்கு உண்டாயிருக்கிறது. Shall we pray and begin this morning service? ஜெபித்து இந்த காலை ஆராதனையை துவக்குவோம். Every eye closed in the presence of God. கர்த்தருடைய சமூகத்தில் எல்லாருடைய கண்களும் மூடப்பட்டிருப்பதாக. Most gracious loving heavenly Father. மிகவும் கிருபை நிறைந்த பரலோக தந்தையே. We thank you Lord for the precious gift of Jesus Christ. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் விலையேறப்பெற்ற ஈவுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். For the joy of salvation that you have given us, O God. நீர் எங்களுக்கு தந்திருக்க இரட்சிப்பின் சந்தோஷத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். To know one thing that we are sons and daughters of the Most High God. உன்னதமான தேவனுடைய குமாரர்கள் குமாரத்திகளுமாய் நாங்கள் இருக்கிறோம். அதற்காக நன்றி ஐயா. We have come to prostrate before your presence. உம்முடைய சமூகத்துக்கு முன்பதாக சாஷ்டாங்கம் பண்ணும்படியாய் நாங்கள் வந்திருக்கிறோம். We have come to adore your holy name. உம்முடைய பரிசுத்த நாமத்தை தொழுது கொள்ளும்படியாய் நாங்கள் வந்திருக்கிறோம். Pray Father dear that will give each one of us the grace to sing your praises and to worship you. உம்மை துதித்து பாடி ஆராதிக்க தக்கதான கிருபை எங்கள் ஒவ்வொருவருக்கும் அளிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். Help us O God to express our love to you this morning. இந்த காலையில் எங்கள் உள்ளத்தில் இருக்கிற அன்பை உமக்கு வெளிப்படுத்த எங்களுக்கு சகாயம் செய்வீராக. And we'll be careful to give you all the glory and the honor. உம் ஒவ்வொருவருக்கே சகல துதிகளும் மகிமையை செலுத்துகிறோம். In the most wonderful name of our Lord and Savior Jesus Christ we pray. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். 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 Praise the Lord. Kathru stotram. Real Christmas was made possible in our lives when Jesus Christ entered into our hearts. Nammude ullathile aandavar Yesu Christu piranda annaalil thane unmayana Christmas nammude vaalkaiyile pirandathu. How many of you are enjoying this Christmas? Ethanai per indha Christmas thai neengal kondadi kondirukkireergal? Not because of 25th December but Christ is born inside our hearts. December 25th aan thedi endradhukkaga alla Christu nammude vaalkaiyile pirandare andha magizhchi dhaan indraikku namakku vendum. We have the joy of salvation. ரட்சிப்பின் சந்தோஷம் நம்மிடத்தில் இருக்கின்றது. ஹalleluya ஹalleluya Let's sing this beautiful hymn. O beautiful star of Bethlehem. பெத்லகேமின் அழகான நட்சத்திரமே என்ற அருமையான பாடலை பாடுவோம். Clap your hands and involve yourselves in this time of singing. இந்த பாடல் வெளியிலே நீங்கள் உற்சாகமாய் கரங்களை தட்டி எங்களோடு கூட சேர்ந்து மகிழ்ந்து பாடுங்கள். ஆமென். ஆமென். Beautiful star of Bethlehem, shining afar through shadows dim, giving the light for those who long have gone, guiding the wise men on their way unto the place where Jesus lay. Oh, beautiful star. Beautiful star of Bethlehem, shine upon us until the glory dawn. Give us a lamp to light the way unto the
the land of perfect day. O beautiful star of Bethlehem, shine on. O beautiful star, the hope of light, guiding the pilgrims through the night. Hallelujah. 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 We have the light of Jesus inside of our hearts. ஆண்டவர் இயேசு எனும் ஒளி விளக்கு நம் இருதயத்தில் உள்ளது. Hallelujah. Hallelujah. It helps us to know the Lord better and better. நம்முடைய ஆண்டவரை இன்னும் அதிக அதிகமாக அறிந்து கொள்ளும்படிக்கு அந்த ஒளி நமக்கு உதவி செய்கின்றது. This is the reason why Christ Jesus came into this world. இந்த காரணத்தை முன்னிட்டுதான் உலகத்தில் ஆண்டவர் இயேசு வந்தார். To know the Lord. ஆண்டவரை அறிந்து கொள்ள. Amen. Amen. We're going to sing a wonderful Tamil song. பிறந்தார் பிறந்தார் வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். தமிழ் பாடல் ஒன்றையும் தொடர்ந்து பாடி தேவனை ஆராதிப்போம். பிறந்தார் பிறந்தார் வானவர் பூமி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். ஆமென் ஆமென் ஆமென். தொடரும் சீஷர்களும் குரு போல மாறிடுவார். குருவை தொடரும் சீஷர்களும் குரு போல மாறிடுவார். அவர் நாமம் தரித்தவர் யாவருமே அவர் பாதையில் நடப்போ. அவர் நாமம் தரித்தவர் யாவருமே அவர் பாதையில் நடப்போ. பிறந்தார் பிறந்தார் மாடிட புகழ் பாடிட பிறந்தார். அல்லேலூயா வானவர் புவி மாடிட புகழ் பாடிட பிறந்தார். இயேசு பிறந்தார் உள்ளமதில் இதை எங்கும் சாட்டிடுவோம். இயேசு பிறந்தார் உள்ளமதில் இதை எங்கும் சாட்டிடுவோம். புசிப்பும் குடிப்பும் தேவராஜ்யம் அல்ல வரணாவியில் மகிழ்வோம். புசிப்பும் குடிப்பும் தேவராஜ்யம் அல்ல வரணாவியில் மகிழ்வோம். பிறந்தார் பிறந்தார் மாணவர்
அபிமானிடர் புகழ் பாடிட பிறந்தார் அல்லேலூயா வானவர் அபிமானிடர் புகழ் பாடிட பிறந்தார் அல்லேலூயா வானவர் அபிமானிடர் புகழ் பாடிட பிறந்தார் அல்லேலூயா அல்லேலூயா ஜீசஸ் வாஸ் born into our lives நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இயேசு பிறந்தார் that is the greatest day of all in our lives அதுதானே நம்முடைய வாழ்நாளிலேயே மிக மகா பெரிதான முக்கியமான நாள் since then the image of god inside of us started to grow அன்னால் முதற்கொண்டு தானே தேவனுடைய சாயல் நம்முள்ளே நம்முடைய வாழ்க்கையிலே வளர ஆரம்பித்தது hallelujah hallelujah how many of you are experiencing this எத்தனை பேர் இதை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் praise the lord கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் we're going to worship god for a few moments கொஞ்ச நேரம் நாம் தேவனை ஆராதிக்க இருக்கின்றோம் 2000 years ago the son of god was welcomed into this world through angelic worship 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக தேவகுமாரன் தேவ தூதர்களின் ஆர்ப்பரிப்போடு ஆராதனையிலும் கூட பூமிக்கு இறங்கி வந்தார் ஹalleluya ஹalleluya the right way to approach this christmas is through our heartfelt worship நம்முடைய உள்ளத்திலிருந்து எழுகின்ற ஆராதனையோடு தான் அவரை இந்த கிறிஸ்மஸ் நன்னாளிலே அணுகவே வேண்டும் he dwells in the praises of his chosen redeemed people தன்னாலே மீட்கப்பட்ட தன்னாலே தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் அவருடைய துதிகளின் மத்தியில் தான் தேவன் வாசம் செய்கின்றார் ஹalleluya ஹalleluya can you imagine the king of kings and the lord of lords dwells in the praises of us கற்பனை செய்து பாருங்கள் ராஜாதி ராஜனானவர் கர்த்தாதி கர்த்தனானவர் தன்னுடைய ஜனங்களின் துதிகள் மத்தியில் வாசம் செய்ய வாஞ்சிக்கின்றார் ஹalleluya ஹalleluya our complete surrender should be the center point of our worship நம்முடைய முழுமையான அர்ப்பணிப்பு தான் ஆராதனையின் மையமாக இருக்க வேண்டும் that's what those wise men did on that day அதைதானே அந்நாளில் அந்த ஞானிகளும் செய்தனர் Matthew's gospel chapter 2 verse 11 மத்தேயுவின் சுவிசேஷம் 2 அதிகாரம் 11 வசனம் when those wise men were come into the house they saw the young child with Mary his mother and fell down and worshiped him and when they had opened their treasures they presented unto him gifts gold frankincense and myrrh அவர்கள் அந்த வீட்டிற்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதின் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை பொலத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள் ஹalleluya ஹalleluya Christ is the center of this season அந்த காலத்தின் மையமே கிறிஸ்துதான் ஹalleluya ஹalleluya Even today we need to focus our attention upon him இன்றைக்கும் கூட நம்முடைய கவனம் முழுவதும் ஆண்டவர் மீதுதான் திருப்ப வேண்டும் At this time we are going to focus on him through our worship இப்பொழுது ஆராதனையின் மூலமாக நம் கவனத்தை அவர்பால் ஈர்ப்போம் Those wise men they came in search of the presence of the king of the Jews யூதர்களின் ராஜாவாக பிறந்த அவருடைய பிரசன்னத்தை ஞானிகள் அன்றைக்கு தேடிக் கொண்டு வந்தார்கள் What made them to fall down before the infant king and worship him பாலகனாகிய கிறிஸ்து இயேசுவுக்கு முன்பதாக அவர்கள் பணிந்து கொள்ள வைத்தது எது Their attitude அவர்களுடைய மனப்போக்கு They acknowledge the infant born was the king குழந்தையாய் பிறந்த அந்த இயேசு கிறிஸ்துதான் ராஜா என்பதை உணர்ந்து பணிந்து கொண்டார்கள் he is the king அவரே ராஜா hallelujah hallelujah this morning இந்த காலை வேளையில் we need to acknowledge the lord saying lord you are my king கர்த்தரை பார்த்து நாம் சொல்ல வேண்டும் ஆண்டவரே நீர்தான் என்னுடைய ராஜா hallelujah hallelujah you are the only one who rules and reigns over my life ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை முழுவதையும் அனைத்தையும் ஆளுகை செய்கின்றவர் நீர் ஒருவர்தான் ஆண்டவரே that's what we find in isaiah chapter 9 verses 6 and 7 ஏசாயா 9 அதிகாரம் 6 7 மான வசனத்தில் இதைதானே பார்க்கின்றோம் hallelujah hallelujah and to us a child is born a son is given நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார் குமாரன் கொடுக்கப்பட்டார் hallelujah hallelujah and the government shall be upon his shoulders கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும் hallelujah hallelujah that's what those wise men acknowledged அப்படிதான் ஆண்டவரை அவர்கள் பணிந்து தொழுது கொண்டனர் herod was the king of the land at that time
அந்த கால கட்டத்திலே ஏரோது ராஜாவாக இருந்தான் but they did not acknowledge Herod's kingship they acknowledged the kingship of this infant king ஆனாலும் ஏரோதின் ராஜத்துவத்தை அவர்கள் அங்கீகரியாமல் பாலகனாக பிறந்த குமாரன் இயேசுவினுடைய கர்த்தத்துவத்தையே வந்த ஞானிகள் அங்கீகரித்தனர் hallelujah hallelujah that's what we are going to do this morning இதைதான் நாமும் இந்த காலையிலே செய்யவிருக்கிறோம் would you lift up your voice and hands சத்தத்தை உயர்த்தி கரங்களை உயர்த்துவோமா tell the lord ஆண்டவரே You are my king. நீர் என்னுடைய ராஜா. You are my king. நீர் என்னுடைய ராஜாதி ராஜா. Come on, church, lift up your voice and begin to magnify the Lord. சபையாரே சத்தத்தை உயர்த்தி ஆண்டவரை புகழ்ந்து பாடி அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துங்கள். Lord, we acknowledge you as our king. ஆண்டவரே நீரே எங்கள் ராஜாவென அங்கீகரிக்கின்றோம் ஆண்டவரே. The king of my life. என் வாழ்க்கையின் ராஜாதி ராஜா. King of every affairs in my life. என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு சம்பவத்தின் ராஜாதி ராஜா நீரே King of my family என்னுடைய குடும்பத்துக்கு நீரே ராஜாதி ராஜா King of my profession என்னுடைய வேலைஸ்தலத்தில் நீரே எனக்கு ராஜாதி ராஜா You are my king lord நீரே என் ராஜா ஆண்டவரே Would you lift up your voice and sing it out சத்தத்தை உயர்த்தி பாடலாமா You are my king Lord Jesus you are my king Raja Yesuve Niren Raja You are my King Lord Jesus You are my King Niren Raja Here I am to worship Here I am to bow down Here I am to say that You're my God You're altogether lovely Altogether worthy Altogether wonderful to me Ummai aaradhikka அழகானவர் முற்றிலும் பார்த்தீரர் முற்றிலும் அற்புதர் எனக்கு உமை யாரான
Jesus, you are my King. Come on, everybody, sing it out. You are my King. Lord Jesus, you are my King. Ni den Raja. இயேசுவே மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன் நீரே போதும் வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன் புராண அழகுள்ளவரே பூவில் எந்த வாழ்க்கையதில் நீரே போதும் Presence of God. The King of Kings has come down in our midst. Can you tell the Lord this morning? You are my priceless pearl. ஆண்டவரே நீர் விலையில்லாத விலை மதிக்க முடியாத முத்து ஆண்டவரே you are my priceless pearl ஆண்டவரே விலை மதிக்க முடியாத முத்து எனக்கு நீரே ஆண்டவரே thank you lord நன்றி கர்த்தாவே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் நன்றி ஆண்டவரே once upon a time I was a worthless one ஆண்டவரே ஒரு காலகட்டத்திலே எதற்குமே பிரயோஜனமற்று கிடந்தேனே நான் you are the priceless pearl ஆண்டவரே விலையில்லாத விலை மதிக்க முடியாத முத்தாக என் வாழ்க்கையில் வந்தீரையா you are the priceless one நீரே விலை மதிக்க முடியாத முத்து you came in search of this worthless one ஆண்டவரே ஒன்றுக்கு உதவாத என்னை நீர் தேடி வந்தீரையா hallelujah hallelujah how can I but love you lord ஆண்டவரே உம்மை நேசியாமல் என்னால் எப்படி இருக்க முடியும் how can I but acknowledge your lordship in my life என்னுடைய வாழ்க்கையிலே உம்முடைய கர்த்தத்துவத்தை அங்கீகரியாமல் என்னால் இருக்க முடியாது ஆண்டவரே here I am lord lift in my hands இதோ கரங்களை உயர்த்தி நிற்கிறேன் ஆண்டவரே we lift our hands before you உம்முக்கு முன்பாக கரங்களை உயர்த்துகின்றோம் we say you are our king நீரே ராஜா என்று சொல்லுகிறோம் நீரே போதும் வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன் வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன் வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன்
What was the result of this kind of worship? இப்படிப்பட்ட ஆராதனையின் பலன் என்ன? What is the result of acknowledging God as our king? கர்த்தரே நம்முடைய ராஜாதி ராஜாவாக அங்கீகரிப்பதினால் உண்டாகும் பலன் நமக்கு என்ன தெரியும்? We come directly under the sovereign authority of the king of kings. ராஜாதி ராஜனுடைய சர்வ அதிகாரத்தின் கீழாக நாம் வந்து விடுகின்றோம். On that day, அந்நாளில் King Herod thought to do evil to those wise men. ஞானிகளுக்கு தீங்கிழைக்க ஏரோது முற்பட்டான். Hallelujah. Hallelujah. But these wise men acknowledged the kingship of the King of Kings, the Lord of Lords. ஆனாலும் கூட வந்த ஞானிகள் யாவரும் கர்த்தத்துவத்தை ராஜாதி ராஜாவினுடைய கர்த்தத்துவத்தையே அங்கீகரித்தார்கள். They were led in a different direction. அவர்கள் வந்த வழியை விட்டு கர்த்தரால் வேறு வழியாய் நடத்தப்பட்டார்கள். Dear child of God, அன்பு தேவ பிள்ளை, people may plot evil against you. ஜனங்கள் உனக்கு விரோதமாக வேண்டாத திட்டங்கள் தீட்டலாம். But once you come under the supreme authority of the Lord, ஆனாலும் கர்த்தருடைய அங்கீகாரத்தின் கீழாக ஒரு விசை நீங்கள் வந்துவிட்ட பிறகோ, those evil powers can never claim over your lives. அந்த எந்தவித பொல்லாத சக்தியானாலும் சரி உங்களுடைய வாழ்க்கையின் மீது அதிகாரமே கொண்டாட முடியாது. Hallelujah. Hallelujah. This is the blessed privilege of being under the lordship of the King of Kings and the Lord of Lords. ராஜாதி ராஜனும் கர்த்தாதி கர்த்தருமான அவருடைய கர்த்தத்துவத்திற்கு கீழாக வருகின்ற ஒவ்வொருவருக்கும் கிடைக்கின்ற ஆசீர்வாதம் இதுதான். You shall experience special guidance from the Lord. தேவனிடமிருந்து விசேஷித்த வழிகாட்டுதலை நீங்கள் பெறுவீர்கள். Don't worry about those people who work against you. உங்களுக்கு விரோதமாக ஜனங்கள் என்ன வேணாலும் திட்டமிடட்டும், நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். Their evil plans will not prosper. அவர்களுடைய உங்களுக்கு விரோதமான தீய திட்டங்கள் எல்லாம் வாய்க்காது. Amen. Amen. Let us pray. நாம் ஜெபிப்போம். Our loving heavenly Father, we come before your throne in Jesus precious name. எங்களை நேசிக்கின்ற அன்பான பரமபிதாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் உம் பாதம் வருகின்றோம். Thank you Lord for having gathered us in this fashion. ஆண்டவரே, இப்படியாய் எங்களை நாளிலே குடிவர செய்தமைக்காக நன்றி ஆண்டவரே. Thank you Lord for granting us your manifest presence. உம்முடைய வெளியரங்கமாக்கப்பட்ட சமூகத்தினை எங்களுக்கு தந்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. We thank you Lord for the liberty that you have given inside of us to worship you in this way. இப்படியாக உம்மை ஆராதிக்க எங்கள் உள்ளத்திலே தந்த இப்படிப்பட்ட விடுதலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். Father, as we listen to your word, remove all the hindrances. பிதாவே, உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்கும் பொழுது எல்லா தடைகளையும் எங்களை விட்டு அகற்றி போடும். May your name alone be glorified and magnified. உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும், உயர்த்தப்படட்டும் ஆண்டவரே. May your kingdom be established continually in our lives. எங்களுடைய வாழ்க்கையிலே உம்முடைய ராஜ்யம் தொடர்ந்து நிலைவரப்படட்டும் ஆண்டவரே. We give you all glory, honor and praise. உமக்கு சகல துதி கன மகிமை யாவற்றையும் ஏறெடுக்கின்றோம். In Jesus precious name we pray this prayer. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்தில் இந்த ஜெபத்தை வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே. Amen. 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 On this joyous occasion, I take this as a privilege to share a few words with you all. It is very important for us to understand the reason for the season. Be cheerful to enjoy the season, but be thankful for the reason. The child was born in order to be a perfect sacrifice for us on the cross of Calvary. கல்வாரி சிலுவையில்
நமக்கென்று பூரண பலியாகும்படி பாலகன் பிறந்தார். And the son was given in order to be a perfect bridegroom for us for eternity. நமக்கு நித்தியத்தில் பூரண மனவாளனாக இருக்கும்படியாக குமாரன் கொடுக்கப்பட்டார். Warm greetings to you all in the precious name of the Lord Jesus Christ. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். We lovingly welcome you to join us in this Christmas service 2020. 2020 ஆம் ஆண்டு இந்த கிறிஸ்துமஸ் ஆராதனையிலே நீங்கள் கலந்து கொள்ளும்படியாய் அன்போடு கூட உங்களை வரவேற்கிறோம். At the very outset, my beloved wife and I, we wish you a very blessed Christ-centered Christmas. துவக்கத்திலேயே பாஸ்டரையாவும் பாஸ்டர்மாவும் கிறிஸ்துவை மையப்படுத்துகிறதான கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை நமக்கு தெரிவிக்கிறார்கள். For our meditation this morning, let's turn our Bibles to Isaiah chapter 9 and verse 6. நம்முடைய தியானத்திற்கென்று ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 9வது அதிகாரம் 6வது வசனத்துக்கு நாம் திருப்பிக் கொள்வோம். I would like you to turn the pages of your Bible and look into this verse this morning. இந்த காலை பொழுதில் இந்த வசனத்தை நீங்கள் அனைவரும் பார்க்கும்படியாக உங்கள் வேதாகமத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளும்படியாக அடியேன் தாழ்மையோடு கேட்கிறேன். Isaiah chapter 9 and verse 6. ஏசாயா 9வது அதிகாரம் 6வது வசனம். For unto us a child is born, unto us a son is given, and the government shall be upon his shoulders. And his name shall be called Wonderful Counselor, the Mighty God, the Everlasting Father, the Prince of Peace. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமான ஆலோசனை கர்த்தார், வல்லமையுள்ள தேவன் நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். There is a reason for this season. இந்த காலத்துக்கான ஒரு காரணம் இருக்கிறது. This is a time when people go crazy filling the shopping carts with all kinds of gifts. பலதரப்பட்ட பரிசு பொருட்களை வாங்கும்படியாக ஜனங்கள் கடைக்கு சென்று தங்களுடைய பைகளை நிரப்பிக் கொள்கிறதான காலம் இது. Someone said like this. யாரோ ஒருவர் இப்படியாக சொன்னார். Christmas is when you buy this year's gifts with next year's money. அடுத்த ஆண்டு பணத்தை வைத்துக்கொண்டு இந்த ஆண்டிலே பரிசு பொருட்களை நிரப்புகிற காலகட்டம் தான் கிறிஸ்துமஸ் என்றார். This morning I'd like you to think about a passage of scripture that we are all familiar with. இந்த காலை பொழுதிலே நாம் நன்கு அறிந்து பரிச்சயமான ஒரு வசன பகுதிக்கு நேராக உங்களுடைய கவனத்தை திருப்ப விரும்புகிறேன். In Isaiah chapter 9 and verse 6. ஏசாயா 9வது அதிகாரம் 6வது வசனத்திலே I want you to note the phrase it says and this name shall be called. அவர் நாமம் எண்ணப்படும் அழைக்கப்படும் என்கிறதான சொற்றொடருக்கு நேராக உங்களுடைய கவனத்தை திருப்பும்படியாய் விரும்புகிறேன். We need to talk for a moment about what a name is. ஒரு பெயர் ஒரு நாமம் என்றால் என்ன என்பதை சற்று நாம் பேச வேண்டும். We have names in our society that often don't have meanings behind them. நம்முடைய சமூகத்திலே சில பேருக்கு பெயர் இருக்கிறது, அதனுடைய அர்த்தம் என்ன என்பதே தெரியாமல் இருக்கிறது. We don't even know the meaning behind our names. நம்முடைய பெயருக்கு பிற்பாடு இருக்கிற அர்த்தம் என்னது என்பதை நாம் அறியாது இருக்கிறோம். Today parents name the children with the names of some great men and women in the society. சமூகத்திலே மாபெரும் புருஷர்கள் ஸ்திரிகளுடைய பெயர்களை தங்களுடைய பிள்ளைகளுக்கு இன்றைய காலகட்டத்திலே பெற்றோர்கள் இடுகிறார்கள். But the Jews name their children and the names have definite meaning. ஆனால் யூதர்களோ தங்களுடைய பிள்ளைகளுக்கு பெயரிடும் பொழுது திட்டவட்டமான ஒரு அர்த்தத்தோடு பெயரிடுவார்கள். And it also signifies the situation in which the child is born and it reveals the character of the child. அது மாத்திரமல்ல எந்த சூழ்நிலையிலே அந்த பிள்ளை பிறக்கிறது என்பதை குறித்தும் அந்த பிள்ளையினுடைய சுவாபத்தை வெளிப்படுத்துவதற்கு ஏதுவாக அவருடைய பெயர்கள் இருக்கிறது. The Hebrew word for name is Shem, which means character. இந்த நாமம் என்பதனுடைய எபிரேய பதம் ஷெம் என்பதாகும், அதனுடைய பொருள் குணாதிசயம் என்பதாகும். Well, biblically speaking, when we read of a certain name in the Bible, வேதாகமத்தின்படியாய் பேசும்போது வேதாகமத்திலுள்ள சில பெயரை நாம் வாசிக்கும் பொழுது that name has a meaning behind it. அந்த பெயருக்கு பிற்பாடு ஒரு அர்த்தம் இருக்கின்றது. For example, the name Eve means the mother of all living. உதாரணத்துக்கு ஏவாள் என்பதற்கு ஜீவனுள்ளோருடைய தாய் என்று அழைக்கப்படுகிறது. Abraham means a father of a multitude or father of nation. ஆபிரகாம் என்றால் திரளானவருடைய தகப்பன், ஜாதிகளுடைய தகப்பன் என்று அர்த்தப்படுத்துகிறது. The name of a person often told something about the character of the person or something about the nature. ஒரு நபருடைய பெயரானது அந்த நபருடைய சுவாபத்தையோ அந்த நபருடைய தன்மையை குறித்து அது பேசுகிறது. And so often we find in the Bible that people's name being changed.
வேதாகமத்திலே சில பேருடைய நாம் மனது மாற்றப்படுகிறது குறித்து நாம் பார்க்கின்றோம். Remember the Lord Jesus Christ changed Simon's name to Peter. ஆண்டவராகிய இயேசு சீமோனுடைய பெயரை பேதுரு என்று மாற்றினார். God changed the name of Jacob into Israel in the Old Testament. பழைய ஏற்பாட்டிலே தேவனாய் கர்த்தர் யாக்கோபுடைய பெயரை இஸ்ரவேலாக மாற்றினார். Here in Isaiah we come across this passage and it says his name shall be called. அவர் நாமம் இப்படியாக அழைக்கப்படும் என்கிறதான இந்த வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். This passage telling us something about the Lord's nature and the character, and that's what I want you to think about this morning on this day of Christmas. இந்த வசன பகுதியானது கர்த்தருடைய சுபாவத்தை கர்த்தருடைய தன்மையை குறித்து பேசுகிறது. இந்த கிறிஸ்துமஸ் காலை பொழுதிலே இதை குறித்து தான் அடியேன் உங்களிடத்தில் பேச விரும்புகிறேன். What's so special about the name of the child that was born 2000 years ago? 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக பிறந்த அந்த பிள்ளையினுடைய நாமத்திலே என்ன விசேஷ தன்மை இருக்கிறது? It is estimated there are more than 3000 names of God revealed in the scripture. வேதாகமத்திலே தேவனுடைய 3000 நாமங்களுக்கு மேற்பட்ட நாமங்கள் குறிக்கப்பட்டிருக்கிறது. However, some of the greatest names of God are found in Isaiah chapter 9 and verse 6. ஆயினும் ஏசாயா 9வது அதிகாரம் 6வது வசனத்திலே தேவனுடைய பிரதானமான நாமங்கள் வருகின்றது. The prophet Isaiah looks 740 years into the future to see the coming Messiah. வரப்போகின்ற மேசியாவை பார்க்கும்படியாக ஏசாயா தீர்க்கதரிசி எதிர்காலத்துக்குள்ளாக 740 ஆண்டுகள் தாண்டி பார்க்கின்றார். He looks to a little city called Bethlehem and envisions a cradle, a cross and a crown. ஒரு சிறிய பட்டணமாகிய பெத்லகேமை பார்க்கிறார், அங்கே முன்னணியை பார்க்கிறார், சிலுவையை பார்க்கிறார், கிரீடத்தை பார்க்கிறார். In verse 6 of Isaiah chapter 9, ஏசாயா 9வது அதிகாரம் 6வது வசனத்திலே we are told that his name shall be called. அவர் நாமம் எண்ணப்படும், அழைக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Now in the Hebrew language, எபிரேய மொழியிலே to be called means that a person spoken of will be what he is called. அழைக்கப்படுகிறது என்று என்னவென்றால் ஒரு நபர் எப்படிப்பட்டவராக சொல்லப்படுகிறாரோ அப்படிப்பட்டவராகவே அவர் இருக்கிறார் என்பதை குறிக்கிறது. In other words, மறுவார்த்தையிலே the names that they are given will fulfill the title in the lives. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு அவருடைய நாமத்திலே வெளிப்படுகிறது என்பதை குறித்து நாம் அர்த்தப்படுத்துகிறது. Thus the Lord Jesus Christ is called Wonderful Counselor. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ து அதிசயமான ஆலோசனைக்கர்த்தா என்று அழைக்கப்படுகிறார். The Mighty God. வல்லமையுள்ள தேவன். The Everlasting Father. நித்திய பிதா. And the Prince of Peace. சமாதான பிரபு. In other words, he shall be all of these things both in name and nature. மறுவார்த்தையிலே அவருடைய நாமத்திலும் அவருடைய சுபாவத்திலும் இப்படிப்பட்டவராகவே அவர் இருக்கிறார். He will be given a name above all names, that a name for every need of man's life. மனிதனுடைய ஒவ்வொரு தேவைக்கு ஏற்றவாறு அவருடைய நாமமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. That's the title for this morning's message. இந்த காலை செய்திக்கான தலைப்பும் இதுதான். Christ's name for man's need. மனிதனின் தேவைக்கு கிறிஸ்துவின் நாமம். Let me share with you four thoughts this morning. இந்த காலை பொழுதிலே அடிய நான்கு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளட்டும். Number 1. முதலாவது, a name for the decisions of life. வாழ்வின் தீர்மானங்களுக்கான நாமம். Number 2. இரண்டாவது, a name for the demands of life. வாழ்வின் தேவைகளுக்கான நாமம். Number 3. மூன்றாவது, a name for the difficulties of life. வாழ்வின் கஷ்டங்களுக்கான நாமம். Number 4. நான்காவது, a name for the disturbances of life. வாழ்வின் போராட்டங்களுக்கான நாமம். Allow the Spirit of God to speak to you this morning. இந்த காலை பொழுதிலே பரிசுத்தாவினர் உங்களோடு பேசும்படியாக இடமளியுங்கள். Number 1. முதலாவது, a name for the decisions of life. வாழ்வின் தீர்மானங்களுக்கான நாமம். The name Wonderful Counselor is actually one Hebrew word and denotes one name within itself. அதிசயமான ஆலோசனை கர்த்தா என்கிறதான நாமமானது எபிரேயிலே ஒரே ஒரு நாமத்தை குறிக்கிறதா இருக்கிறது. It's not that he is wonderful and counselor. அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர் என்பதாக பிரித்து இல்லை. But that he is a wonderful counselor. அவரே அதிசயமான ஆலோசனை கர்த்தர். Thus his name qualifies him to take care of the decisions of life. நம்முடைய வாழ்வின் தீர்மானங்களை சரி செய்கிறவராக பராமரிக்கிறவராக இருக்கிறார் என்பதற்கு அவருடைய நாமம் தகுதியானதா இருக்கிறது. His authority is unequal. அவருடைய அதிகாரமானது நிகரற்றதா இருக்கிறது. A counselor was often used in those days to speak of a king or a wise man. ஒரு ஆலோசனை கர்த்தர் என்பவர் அந்த நாட்களிலே ஒரு ராஜாவை குறித்தோ அல்லது ஒரு ஞானியை குறித்தோ பேசப்படுவாராம். The name counselor denotes God's authority to qualify him
as a marvelous and miraculous king. அதிசயமானவரும் அற்புதமான ராஜாவிற்கு தகுதியானவராய் ஆலோசனை கர்த்தர் என்பவர் தேவனுடைய அதிகாரத்தை உரியவராய் இருக்கிறார். He looks to no one else. அவர் யாரையும் சார்ந்து இல்லை. He lives for no one else and he leans on no one else. அவர் யாரையும் சார்ந்து இருக்கிறதில்லை, யாருக்காகவும் அவர் வாழ்ந்து இருக்கிறதில்லை. He is God. அவர் தேவனாய் இருக்கிறார். He is God and God alone. அவரே தேவன், அவர் ஒருவரே தேவன். In the realms of government, அரசாங்கத்தை பார்க்கும் பொழுது, countries are normally under the headship of a king or a dictator. ஒரு சர்வாதிகாரிக்கு கீழாக, ஒரு ராஜாவுக்கு கீழாக தான் தேசங்கள் இருக்கிறது. Normally it is under the headship of a prime minister or a cabinet or a president. பொதுவாக ஒரு பிரதம மந்திரி, ஒரு சட்டசபை அல்லது ஒரு ஜனாதிபதி கீழாக தான் தேசங்கள் இருக்கின்றது. The government is to lead and the people are to follow. அரசாங்கம் நடத்த வேண்டும், ஜனங்கள் அதை பின்பற்ற வேண்டும். However in God's realm of government, ஆனாலும் தேவனுடைய அரசாட்சி கீழாக, He is the king of kings. அவரே ராஜாதி ராஜா. He is the dictator. அவரே சர்வாதிகாரி. He is the prime minister. அவரே பிரதம மந்திரி. He is the president. அவரே ஜனாதிபதி. And the only cabinet in heaven is made of the Father and of the Son and of the Holy Ghost. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவராலே பரலோக சட்டசபையானது உருவாகி இருக்கிறது. His name grants him the unchallenged authority to be what he wants to be and do what he wants to do. தேவன் தான் யாராக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ, தாம் எதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாரோ, அதை செய்யும்படியாக அவருடைய அதிகாரமானது ஒப்பற்றதாய் இருக்கின்றது. Not only his authority is unequal, his ability is also unmatched. அவருடைய அதிகாரமானது நிகரற்றதாய் இருக்கிறது மட்டுமல்ல, அவருடைய ஆற்றலும் ஒப்பற்றதாய் இருக்கிறது. Now the word wonderful was often used to speak of something marvelous and miraculous. அதிசயம் என்ற வார்த்தையானது ஒரு அற்புதத்தை குறித்தோ, ஒரு அதிசயத்தை குறித்தோ சொல்லப்படுகிறது. Now when two names are put together, wonderful counselor, இந்த ரெண்டு நாமங்களும் ஒன்றாக இணைந்து அதிசயமான ஆலோசனை கர்த்தா என்று வரும் பொழுது, it speaks of the one whose authority is unequaled and whose ability is unmatched. ஒப்பற்ற அதிகாரம் உடையவரையும் நிகரற்ற ஆற்றல் உடையவரையும் குறித்து இது பேசுகின்றது. Whenever one thinks of a great man in history, சரித்திரத்திலே ஒரு மாபெரும் மனிதனை குறித்து ஒருவர் யோசிக்கும் பொழுது, there are many names that come to our mind. நம்முடைய மனதுக்குள்ளாக வருகிற அநேக பெயர்கள் இருக்கிறது. In the world of entertainment, there are names of Frank Sinatra, Bing Crosby and Elvis Presley. பொழுதுபோக்கு என்ற துறை வரும் பொழுது அதிலே பிராங்க் சினட்ரா என்ற நபரும், பிங் கிராஸ்பி என்ற நபரும், எல்விஸ் பிரெஸ்லி என்ற நபரும் நம்முடைய மனதிற்குள்ளாக வருகிறார்கள். In the world of politics, there are names of George Washington, Abraham Lincoln, FDR, Franklin D. Roosevelt and JFK. அரசியல் உலகம் என்று வரும்பொழுது ஜார்ஜ் வாஷிங்டன், ஏப்ரஹாம் லிங்கன், எஃப்டிஆர் என்று சொல்லப்படுகிற பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட், ஜேஎஃப்கே என்பவர்கள் வருகிறார்கள். இன் தி வேர்ல்ட் ஆஃப் ஃபைனான்ஸ் தேர் ஆர் நேம்ஸ் ஆஃப் ஹாவர்ட் ஹியூஸ், பில் கேட்ஸ் அண்ட் டொனால்ட் ட்ரம்ப். வர்த்தக உலகம் என்று வரும்பொழுது ஹாவர்ட் ஹியூக்ஸ், பில் கேட்ஸ், டொனால்ட் ட்ரம்ப் இவர்கள் வருகிறார்கள். இன் தி வேர்ல்ட் ஆஃப் மிலிட்டரி ப்ராவர்ஸ் தேர் ஆர் நேம்ஸ் ஆஃப் நெவில் சேம்பர்லேன், வின்ஸ்டன் சர்ச்சில் அண்ட் ஜார்ஜ் பேட்டன். ராணுவ உலகம் என்று வரும் பொழுது நெவில் சேம்பர்லின், வின்ஸ்டன் சர்ச்சில், ஜார்ஜ் பேட்டன் என்கிற நபர்கள் நம்முடைய சிந்தைக்கு வருகிறார்கள். From the great pulpits of the past, there are names of Martin Luther, Jonathan Edwards, John Wesley. கடந்த கால பிரசங்கிமார்கள் என்று வரும் பொழுது மார்ட்டின் லூத்தர், ஜானதன் எட்வர்ட்ஸ், ஜான் வெஸ்லி என்பவர்கள் எல்லாம் வருகிறார்கள். C.S. Spurgeon, George Whitefield. C.S. Spurgeon, George Whitefield என்பவர்கள். Among the contemporaries, there are names of David Jeremiah, Chuck Swindoll and Jerry Wines. நிகழ்கால பிரசங்கிமார்கள் என்று வரும்பொழுது டேவிட் ஜெரமயா, சக் ஸ்விண்டால் மற்றும் ஜெரி வைன்ஸ் என்பவர்கள் வருகிறார்கள். But in the Bible, we find the names of great men as well. ஆனால் வேதாகமத்திலும் கூட மாபெரும் மனிதர்கள் வருகிறார்கள். From the pages of the Old Testament, we find men such as Abraham, Isaac and Jacob. பழைய ஏற்பாட்டிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்கிற மாபெரும் மனிதர்கள், மோசஸ், ஜோசுவா, எலியா, மோசே, யோசுவா, எலியா என்பவர்கள், எலிஷா, டேவிட், தானியேல், எலிசா, தாவீது, தானியேல், ஐசாயா, ஜெரிமாயா, எசேக்கியேல், ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல். From the pages of the New Testament we find men such as Matthew, Mark, Luke, John. புதிய ஏற்பாட்டிலிருந்து பார்க்கும் போது மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான், பீட்டர், ஸ்டீவன் அண்ட் அப்போஸ்டல் பால், பேதுரு,
ஸ்தேவான் அப்போஸ்தலனாகிய பவுல் But listen to me this morning நான் இந்த காலை பொழுதில் அடியேன் சொல்வதை கவனித்து கேளுங்கள் But when you mention the name of the Lord Jesus there is no one to stand beside him ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நீங்கள் சொல்லும்போது அவருக்கு நிகராக யாருமே நிற்கிறது முடியாது He stands in a class all on his own far above all principalities and powers எல்லா சகலவித அதிகாரம் துரைத்தனங்களுக்கு மேலாக நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தனித்தன்மை வாய்ந்தவராக தாம் ஒருவரே நிற்கிறார் Oh for that name forever the great incomparable அந்த ஒரே ஒரு நாமம்தான் என்றென்றைக்கும் மாபெரும் நிகரற்ற நாமமாய் இருக்கிறது Not only does his name reflect what no one else could ever be but his name reveals what no one else could ever do அவருடைய நாமமானது அவர் நிகரற்றவர் என்பதை காண்பிக்கிறது மட்டுமல்ல அவர் செய்ததற்கு நிகராக யாருமே இல்லை என்பதை வெளிப்படுத்தி காண்பிக்கிறது Oh to an architect he is the chief cornerstone அவர் ஒரு சிற்பாசாரிக்கு அவரே மூளைக்கல்லாக இருக்கிறார் To an artist he is an altogether lovely one ஒரு கலைஞனுக்கு முற்றிலும் அழகானவனாய் அவர் இருக்கிறார் To an astronomer he is a bright and morning star ஒரு விண்வெளி ஆராய்ச்சியாளருக்கு அவரே விடிவெளி நட்சத்திரமாய் இருக்கிறார் To a baker he is a living bread ஒரு ரொட்டி சுடுபவருக்கு அவரே ஜீவ அப்பமாய் இருக்கிறார் To the banker he is the priceless possession ஒரு வங்கி பணியாளருக்கு அவரே விலையேறப்பட்ட முத்தாய் இருக்கிறார் To the biologist he is the creator உயிரியல் ஆளருக்கு அவரே மிகப்பெரிய சிருஷ்டிகராய் இருக்கிறார் To the carpenter he is the master builder ஒரு தச்சு தொழிலாளிக்கு அவரே தலைசிறந்த கட்டிட நிபுணராய் இருக்கிறார் To a diplomat he is the prince of peace ஒரு அரசியல்வாதிக்கு ராஜதந்திரிக்கு அவரே சமாதான பிரபுவாய் இருக்கிறார் To a doctor, he is a great physician. ஒரு மருத்துவருக்கு அவரே பிரதான ரண வைத்தியராய் இருக்கிறார். To the educator, he is the sum of all truth. கல்வியில் துறையிலே இருக்கிறவருக்கு அவரே சத்தியத்தின் முழுமையாய் இருக்கிறார். To the electrician, he is the light of the world. ஒரு எலக்ட்ரீஷியனுக்கு அவரே உலகத்தின் வெளிச்சமாய் இருக்கிறார். To the farmer, he is the lord of the harvest. ஒரு விவசாயிக்கு அவரே அறுவடையின் ஆண்டவராய் இருக்கிறார். To the florist, he is the rose of Sharon and the lily of the valley. ஒரு பூக்கடை விற்பனையாளருக்கு அவரே சாரோனின் ரோஜாவும் பள்ளத்தாக்கு லீலி புஷ்பமாய் இருக்கிறார் To the geologist he is the rock of ages ஒரு புவியில் வல்லுனருக்கு அவரே நித்திய கண்மலையாய் இருக்கிறார் To the horticulturist he is the true wine தாவரவியல் வல்லுனருக்கு அவரே மெய்யான திராட்சை செடியாய் இருக்கிறார் To the jeweler he is the pearl of great price நகைக்கடை வியாபாரிக்கு அவரே விலை உயர்ந்த முத்தாக இருக்கிறார் To the judge he is the advocate with the father நியாயாதிபதிக்கு அவரே பிதாவுக்கு முன்பாக நமக்காக வழக்காடுகிறவராய் இருக்கிறார் To the philosopher he is the wisdom of god தத்துவ ஞானிக்கு அவரே தேவனுடைய ஞானமாய் இருக்கிறார் To the plumber he is a living water ஒரு பிளம்பருக்கு அவரே ஜீவ நீரூற்றாய் இருக்கிறார் To the publisher he is a good tidings of great joy ஒரு பதிப்பாசிரியருக்கு அவரே நற்செய்தியாய் இருக்கிறார் To the sculptor he is a living stone ஒரு சிற்பாசாரிக்கு அவரே ஜீவனுள்ள கல்லாக இருக்கிறார் Oh to a sinner he is a lamb of god that takes away the sin of the world ஒரு பாவிக்கு இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியானவர் அவரே Somebody shout amen this morning இந்த காலை பொழுதிலே யாராவது ஆமென் என்று சத்தமாய் சொல்லுங்கள் He is a wonderful counselor whose authority is unequaled and whose ability is unmatched நிகரற்ற அதிகாரமும் ஒப்பற்ற வல்லமையும் உள்ள அவரே அதிசயமான Whose name takes care of the decisions of life. நம்முடைய வாழ்வின் தீர்மானங்களை பார்த்து கொள்கிறதான நாமமுடையவர் அவரே. Sister brother, அருமை சகோதரே சகோதரியே. If you are in a state of confusion, ஒரு குழம்பின நிலையிலே நீங்கள் இருந்தால், no matter what, you can seek the Lord for his counsel. என்னவானாலும் சரி, நீங்கள் கர்த்தரிடத்திலே அவருடைய ஆலோசனையை நாடி தேடலாம். And he will be ready to guide and lead you in the paths of righteousness. நீதியின் பாதையிலே உங்களை வழிநடத்தி உங்களை முன்பாக நடத்தி செல்வதற்கு அவர் What does this name mean? Wonderful Counselor. அதிசயமான ஆலோசனை கர்த்தர் என்ற நாமத்தினுடைய அர்த்தம் என்ன? This is the one who will counsel, tell us about God, tell us about life, tell us about eternity and eternal life. தேவனை குறித்தும், ஜீவியத்தை குறித்தும், நித்தியத்தை குறித்தும், நித்திய வாழ்க்கை குறித்தும் நமக்கு ஆலோசனை தருகிறவர் இவர் ஒருவரே. He will be wonderful, full of wisdom and knowledge. அவர் அற்புதமானவராக, ஞானமும் அறிவும் நிறைந்தவராய் இருக்கிறார். And he will impart that wisdom to those who ask
and those who seek him. நம்மிடத்திலே கேட்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிறவர்களுக்கும் இந்த ஞானத்தை அவர் உட்புகுத்துகிறவராய் இருக்கிறார். What do we read in Colossians chapter 2 and verse 3? கொலோசியர் 2 அதிகாரம் 3 வசனத்திலே நாம் என்ன வாசிக்கின்றோம்? In Colossians chapter 2 and verse 3 Paul says. கொலோசியர் 2 அதிகாரம் 3 வசனத்திலே பவுல் குறிப்பிடுகிறார். In Christ are hidden all the treasures of wisdom and knowledge. அவருக்குள் கிறிஸ்துவுக்குள் ஞானம் அறிவு என்பவைகளாகிய பொக்கிஷங்கள் எல்லாம் அடங்கி இருக்கிறது. It is in this wonderful counselor that we find the answer to life's questions. வாழ்வின் கேள்விகளுக்கான அர்த்தத்தை இந்த அதிசயமான ஆலோசனை கர்த்தருக்குள்ளாக தான் அதற்கான பதிலை நம்மால் கண்டடைய முடியும். Dear child of God, அருமை தேவப்பிள்ளையே, I would lovingly suggest this morning, if ever you are driven to a state of taking crucial decisions, வாழ்விலே மிக முக்கியமான தீர்மானங்களை எடுக்கத்தக்கதான ஒரு நேரம் வரும் பொழுது, seek the Lord who is the wonderful counselor with all humility and he will be ready to guide you. எல்லாவித மனத்தாழ்மையோடு கூட இந்த அதிசயமான ஆலோசனை கர்த்தரிடத்திலே ஆலோசனையை நாடுங்கள். நிச்சயமாகவே அவர் உங்களுக்கு வழிநடத்த நாயத்தமுடையவராய் இருக்கிறார். Secondly, இரண்டாவதாக, a name for the demands of life. வாழ்வின் தேவைகளுக்கான நாமம். Isaiah gives him a second name and it is a name, Mighty God. ஏசாயா அவருக்கு இரண்டாவது நாமத்தை தருகிறார். அவருடைய நாமம் வல்லமையுள்ள தேவன். The Hebrew rendering is El Gibor. அதற்கான எபிரேய பதம் El Gibor. And it is the strongest of all names listed in Isaiah chapter 9 and verse 6. ஏசாயா 9வது அதிகாரம் 6வது வசனத்திலே கொடுக்கப்பட்டதான நாமத்திலே மிகவும் வல்லமையுள்ள நாமம் இதுதான். The Hebrew word El is the word for God. ஏல் என்கிற எபிரேய வார்த்தையானது தேவனுக்கான வார்த்தையா இருக்கிறது. The name Gibor literally means hero. கிபோர் என்ற வார்த்தை எழுத்தின்படியாக கதாநாயகன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Thus the name Mighty God speaks of the one who is indeed God himself. இங்கே வல்லமையுள்ள தேவன் என்கிற நாமமானது தேவனையே உண்மையாக குறித்து சொல்கிறது. He may not be superhuman but he is supernatural and will be able to take care of all the demands of life. அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட மனிதனாக இல்லாமல் போகலாம். ஆனால் நம்முடைய வாழ்வினுடைய சகல தேவைகளையும் பராமரிக்கிற நடத்துகிறதான இயற்கைக்கு அப்பாற்பட்டவராய் He created it all. அவர்தான் அனைத்தையும் சிருஷ்டித்தார். The pages of the Bible open in Genesis 1:1 with the immortal words, In the beginning, God created the heavens and the earth. வேதாகமானது முதல் பக்கத்திலே ஆதியாகமம் 1:1 அழியாத வார்த்தைகளாக ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்று துவங்குகிறது. That statement has prompted many to ask a question, Where did God come from? இந்த வசனமானது தேவன் எங்கிருந்து வந்திருக்கிறார் என்றதான ஒரு கேள்வி அநேகரத்திலே எழுப்புகிறது. Or where was God before creation? சிருஷ்டிப்பு முன்பு தேவன் எங்க இருந்தார் என்ற கேள்வி எழுப்புகிறது. The answer is that he did not come from anywhere. அவர் வேறு எங்கிருந்தும் வரவில்லை என்பதுதான் பதிலாக இருக்கிறது. But he was where he always had been. அவர் எங்க இருந்தாரோ அந்த இடத்திலே தான் அவர் இருக்கிறார். He was God before the beginning. ஆரம்பத்திற்கு முன்பதாகவே அவர் தேவனாய் இருக்கிறார். Genesis 1:1 denotes the beginning of recorded time as we know it. ஆதியாகமம் 1வது அதிகாரம் 1வது வசனமானது காலம் துவங்கப்பட்டதுடைய பதிவை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். But God did not begin when the beginning began God began the beginning துவக்கம் துவங்கின பொழுது தேவன் துவங்கவில்லை அந்த துவக்கத்தையே தேவன் தான் துவங்கினார் He did not begin before the beginning துவக்கத்துக்கு முன்பதாக அவர் துவங்கவில்லை In fact he did not begin at all உண்மையிலே சொல்லப்போனால் அவர் துவக்கவே இல்லை He has always been அப்படியே தான் அவர் எப்பொழுதே இருக்கிறார் For unto us a child is born unto us a son is given நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார் நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் Child is born as a sacrifice for our sin நம்முடைய பாவங்களுக்காக பலியாக பாலகன் பிறந்தார் A son is given as of a bridegroom நம்முடைய மனவலனாக குமாரன் கொடுக்கப்பட்டார் A child is born for grace and a son is given for truth கிருபைக்காக பாலகன் பிறந்தார் சத்தியத்தை கொடுக்கும்படியாக குமாரன் கொடுக்கப்பட்டார் That's why the Bible says in John 1:14 the Lord Jesus is full of grace and truth இது நிமித்தமாக தான் யோவான் 1 அதிகாரம் 14வது வசனமானது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் இருந்தார் என்று வாசிக்கிறோம் A child is born speaks of the humanity of Christ பாலகன் பிறந்தார் என்பது கிறிஸ்துவினுடைய மனுஷியத்தை குறிக்கிறது A son is given speaks of the divinity of Christ குமாரன் கொடுக்கப்பட்டார் என்பது கிறிஸ்துவினுடைய தெய்வீக தன்மையை குறிக்கிறது A child is born speaks of weakness பாலகன் பிறந்தார் என்பது பலவீனத்தை குறிக்கிறது A son is given speaks of omnipotent குமாரன் கொடுக்கப்பட்டார் என்பது சர்வ வல்லமையை குறித்து சொல்கிறது A child is born speaks of terrestrial
பாலகன் பிறந்தார் என்பது பூமிக்குரியதை குறித்து சொல்கிறது. The son is given speaks of celestial. குமாரன் கொடுக்கப்பட்டார் என்பது விண்ணுக்குரியதை குறித்து சொல்கிறது. A child is born that speaks of earthly. பாலகன் பிறந்தார் என்பது அந்த அது உலகத்துக்குரியதாக இருக்கிறது. The son is given speaks of heavenly. குமாரன் கொடுக்கப்பட்டார் என்பது பரலோகத்தை குறித்ததாக இருக்கிறது. A child is born speaks of the son of man. பாலகன் பிறந்தார் என்பது மனுஷகுமாரனை குறித்து பேசுகிறது. The son is given that speaks of the son of God. குமாரன் கொடுக்கப்பட்டார் என்பது தேவ குமாரனை குறித்து சொல்கிறது. The Christmas season that celebrates the birth of Christ does not denote the beginning of Christ. கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடுகிறதான இந்த கிறிஸ்துமஸ் ஆன காலகட்டமானது கிறிஸ்துவின் துவக்கத்தை குறித்து சொல்கிறது இல்லை. Only is beginning as a human, not as God. மனுஷனாக அவர் ஆரம்பித்தாரே அதை குறித்து தான் சொல்கிறதே ஒழிய தேவனை குறித்து சொல்லவில்லை. A child is born as a man and a son is given as God. பாலகன் மனிதனாக பிறந்தார், தேவன் குமாரனாக கொடுக்கப்பட்டார். The one you see wrapped in a swaddling cloth as a baby is the same one who has God stepped out from behind the curtain of nowhere onto the platform of nothing. முன்னணையிலே துணிகள் சுற்றப்பட்டு கிடக்கிறதான இந்த பாலகன் வேறு யாரும் இல்லை, தேவனாக அன்றைக்கு சிருஷ்டிப்பின் பொழுது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இந்த உலகத்திலே களமிறங்கி காரியங்களை மாற்றினவர் அவரே. From nothing and with nothing God spoke everything into existence that exists. ஒன்றுமில்லாத இடத்திலிருந்து ஒன்றுமில்லாதவைகளை வைத்து தேவனாய் கர்த்தர் இன்றைக்கு இருக்கின்ற அனைத்தையும் அவரே உண்டாக்கினார். He said let there be light and there was light. வெளிச்சம் உண்டாக கடவுது என்று அவர் சொன்னார், அங்கே வெளிச்சம் உண்டாயிற்று. In the words of R.G. Lee, he is the creator behind all creations. R.G. Lee என்பவருடைய வார்த்தையின்படி பார்க்கும்போது அனைத்து சிருஷ்டிப்புக்கு பின்னாக இருக்கிற சிருஷ்டிகர் அவரே. He is the designer behind all design. அனைத்து வடிவமைப்புகளுக்கு பின்னாக இருக்கிற வடிவமைப்பாளர் அவரே. He is the lawmaker behind all laws. அனைத்து சட்டங்களுக்கு பின்னாக இருக்கிறதான சட்ட வல்லுநர் மேதை அவரே. He is the supreme fact of history. சரித்திரத்தினுடைய உச்சகட்ட உண்மை அவரே. He is the supreme fact of science. விஞ்ஞானத்தினுடைய உச்சகட்ட உண்மை. He is the supreme fact of philosophy. அனைத்து தத்துவங்களுடைய உச்சகட்டம் அவரே. He is the supreme fact of life, death and eternity. வாழ்வு மரணம் நித்தியத்தை குறித்ததான உச்சகட்டம் சத்திய உண்மை அவரே. Thus he is the greatest need of the vast creation which he created and in which we live today. இன்றைக்கு கூட நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறதான தேவன் சிருஷ்டித்த இந்த மிகப்பெரிய பரப்பினுடைய மிகப்பெரிய தேவை அவர் ஒருவரே. He has no dependence on any beings other than himself. தேவனாய் கர்த்தர் தம்மை சார்ந்திருக்கிறதே ஒழிய வேறு எந்த மனுஷனையும் அவர் சார்ந்திருக்கிறது இல்லை. He is uncaused cause. அவரே செயல்படுத்த முடியாத செயலாய் இருக்கிறார். He is uncreated creator. அவரே சிருஷ்டிக்கப்படாத சிருஷ்டிகராய் இருக்கிறார். He is unchanging Christ. அவரே மாறாத கிறிஸ்துவாய் இருக்கிறார். He not only created all, he controls it all. அவர் அனைத்தையும் சிருஷ்டித்தது மாத்திரமல்ல அனைத்தையும் கட்டுப்படுத்தி ஆளுகை செய்கிறார். He created it all. அவரே அனைத்தையும் சிருஷ்டித்தார். And because the creator is supreme to his creation, சிருஷ்டிகர் தம்முடைய சிருஷ்டிப்புக்கு அதிகாரியாய் ஆளுமையுடையவராய் இருக்கிறபடியாலே, he controls it all. அவர்தான் அனைத்தையும் ஆளுகை செய்கிறார். Friend, he has got the whole world in his hand. நண்பரே, முழு உலகத்தையும் அவர் தம்முடைய கரத்திலே வைத்திருக்கிறார். Friend, if that is true, then it is also true that he has got your future in his hand. நண்பரே, இது உண்மையானால் உங்களுடைய எதிர்காலத்தையும் அவர் தம்முடைய கரத்திலே வைத்திருக்கிறார் என்பதுதான் உண்மையாய் இருக்கிறது. Dear father, dear mother, அருமையான தாயே, தகப்பனே, the future of your son, the future of your daughter is in the hands of the almighty God. உங்களுடைய மகனுடைய எதிர்காலம், உங்களுடைய மகளுடைய எதிர்காலம் சர்வவல்லமையுள்ள தேவனுடைய கரத்துக்குள்ளாக இருக்கிறது. Bible says, வேதம் சொல்கிறது, the government shall be upon his shoulders. கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். Not upon the shoulder of the child, அந்த பிள்ளையினுடைய தோளின் மீது அல்ல, but upon the shoulder of the son who is our heavenly bridegroom. நம்முடைய பரம மணவாளனாகிய குமாரனுடைய தோளின் மீது இருக்கிறது. What do we read in Isaiah chapter 9 and verse 7? ஏசாயா 9வது அதிகாரம் 7வது வசனத்தில் நாம் என்ன வாசிக்கின்றோம்? Isaiah chapter 9 and verse 7. ஏசாயா 9வது அதிகாரம் 7வது வசனம். Of the increase of his government and peace there shall be no end upon the throne of David and upon his kingdom to order it and to establish it with judgment and with justice from henceforth even forever. The zeal of the Lord of hosts will perform this. தாவீதின் சிங்காசனத்தையும் அவனுடைய ராஜ்யத்தையும் அவர் திடப்படுத்தி அதை இது முதற்கொண்டு என்றைக்கும்
நியாயத்தினாலும் நீதியினாலும் நிலைப்படுத்தும்படிக்கு அவருடைய கர்த்தத்துவத்தின் பெருக்கத்துக்கும் அதின் சமாதானத்துக்கும் முடிவில்லை. சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும். Our lives today are filled with problems, pressures and predicaments and perils and publicities. பிரச்சனைகளாலும் அழுத்தத்தினாலும் விசாரத்தினாலும் ஆபத்துகளாலும் திகைப்பினாலும் நம்முடைய வாழ்க்கையானது நிரம்பி இருக்கிறது. As a result, many people are looking for a way to handle the decisions and demands of life. இதன் விளைவாக தான் வாழ்வினுடைய தீர்மானங்கள் தேவைகளை ஜனங்கள் கையாளும்படியான ஒரு நிலைக்குள்ளாக தள்ளப்படுகிறார்கள். They are trying to find a way to juggle it all. எப்படியாவது இதை சமாளிக்க வேண்டும் அதற்கான ஒரு வழியை தேடுகிறார்கள். It thrills my soul to report to you today that God has never wondered how he would juggle it all because he is the El Gibor, the mighty God. Avare El Gibor sarvavallamulla devana irukkirabadinale taam sirishithavigalai eppadi samalikka pogram endru solli avar thigaikkave illai endru naan narchidhi ungalku adiyen solvadile perumagichi kollugiren. And if he is mighty enough to create us, nammai srishtikka avar vallamayudara irukkum bolude, then he is mighty enough to convert us, nammai maatravum avar vallamayudara irukkar. He is mighty enough to create us and convert us, avar nammai uruvaaki nammai maatra avar vallamayudara irukkum bolude, he is mighty enough to control us, nammai adakki aalugai seiya avar vallamayudara irukkar. He is the almighty God, avare sarva vallamayulla devana irukkar. Therefore only the Lord Jesus Christ can meet with all the demands of your life. Aginale ungalde vaalinudi anaitthu thevigale sandikkatakka aandavaraga Yesu Kristu oruvare paathirara irukkar. Friend, I want to tell you on this Christmas day morning, nanbare இந்த கிறிஸ்துமஸ் காலை பொழுதிலே அடியேன் உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிறேன். The Lord Jesus Christ is the source for all the resources you need in your life. உங்களுடைய வாழ்விலே உங்களுக்கு தேவையான சகல மூலாதாரத்திற்கும் ஆதாரமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே இருக்கிறார் என்பதை அடியேன் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். Glory to God. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. Thirdly, மூன்றாவதாக, a name for the difficulties of life. வாழ்வின் கஷ்டங்களுக்கான நாமம். One of the most precious, sweet and blessed names of God is found in the names of Isaiah chapter 9 and verse 6. ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே சொல்லப்பட்டதான நாமங்களிலே மிக விலையேறப்பெற்றதும் மதுரமானதும் மிகவும் பாக்கியத்திற்குரிய நாமம் காணப்படுகிறது. Oh, the everlasting Father. நித்திய பிதா. If you are a Christian, நீங்கள் ஒரு கிறிஸ்தவராய் இருந்தால், you may be without an earthly father, but you will never be without an heavenly father who will take care of the difficulties of your life. உங்களுக்கு பூலோக தகப்பன் வேண்டுமானால் இல்லாமல் போகலாம். ஆனால் உங்களுடைய வாழ்வின் கஷ்டங்களை எல்லாம் பொறுப்படுத்து நடத்துவதற்கு பரலோக தகப்பன் ஒருவர் இருக்கிறார் என்பதுதான் உண்மை. He loves us. அவர் நம்மை நேசிக்கிறார். The name everlasting father is rendered in the Hebrew father of eternity. நித்திய பிதா என்பது எபிரேயிலே நித்தியத்தின் பிதா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. It speaks of God's benevolence. அது தேவனுடைய நன்மை அளிக்கிற தன்மையை குறிக்கிறது. It denotes God's care, concern and compassion for his children as a father. தகப்பனாக தம் பிள்ளைகளிடத்திலே தேவன் காண்பிக்கிறதான அக்கறை கரிசனையை குறித்து சொல்லுகிறது. What do we read in Psalms 103 verse 13? 103ஆம் சங்கீதம் 13ஆவது வசனத்திலே என்ன வாசிக்கிறோம்? Like as a father pitied his children, so the Lord pitied them that fear him. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். The day that we were saved, we were birthed into the family of God and adopted as his children. நாம் இரட்சிக்கப்பட்ட அந்த நாளிலே தேவனுடைய குடும்பத்திலே நாம் பிறந்து தேவனுடைய பிள்ளைகளாக சுவிகார புத்திரர்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டோம். That day he became a heavenly father. அந்த நாளிலே அவர் நம்முடைய பரலோக தகப்பனாக மாறினார். There are those who say that we are all God's children and God is the father of all. தேவன் அனைவருக்கும் தகப்பனாய் இருக்கிறார், நாம் அனைவரும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று சொல்லி சொல்லுகிற அநேகர் இருக்கிறார்கள். But friend, God's children are only those who have been saved by the grace of God, sanctified by the word of God and secured by the spirit of God. தேவனுடைய கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய திருவார்த்தையினாலே சுத்திகரிக்கப்பட்டு தேவனுடைய ஆவியானவரால் பாதுகாக்கப்பட்டவர்கள் மாத்திரம்தான் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள் நண்பரே. Only those who know the Lord Jesus Christ as the personal Lord and Savior can lay claim to be a child of God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய தனிப்பட்ட கர்த்தராகவும் இரட்சகராக அறிந்தவர்கள் மாத்திரமே தங்கள் தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லி உரிமை பாராட்ட முடியும். He is a God to all but not a father to all. அவர் அனைவருக்கும் தேவனாய் இருக்கிறார், ஆனால் அனைவருக்கும் தகப்பன் அல்ல. He is a father only to his children. தம்முடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம்தான் அவர் தகப்பனாய் இருக்கிறார். If you are saved, நீங்கள் இரட்சிக்கப்பட்டிருந்தால், then and only then
God is your heavenly father. அப்பொழுது மாத்திரம்தான் தேவனுடைய பரம பிதாவாய் இருக்கிறார். As your father, he loves you just the way you are. உங்களுடைய தகப்பனாக அவர் நீங்கள் இருக்கிற வண்ணமாக அவர் உங்களை நேசிக்கிறார். In fact, there is nothing we could do to cause God to love us any more or any less. தேவன் நம்மை அதிகமாக நேசிக்கவோ குறைவாக நேசிக்கவோ நம்மால் எதையும் செய்ய முடியாது. He loves us with an unconditional love. நிபந்தனையற்ற அன்போடு கூட அவர் நம்மில் அன்பு கூறுகிறார். He loves us with an unprecedented love and an unexplainable love. மிகவும் ஆழமான விவரிக்க முடியாத அன்போடு கூட அவர் நம்மை நேசிக்கிறார். Oh, blessed thought that he who rules the vastness of eternity and he whose life stretches from everlasting to everlasting who take the time to care for us and love us as a father. நித்தியத்தை ஆளுகை செய்கின்றவராகவும் அனாதியாய் விட்டிருக்கிறவருமாகி அவர் நம்மை பராமரிப்பதற்கும் தகப்பனை போல் நம்மை நேசிப்பதற்கும் நேரம் எடுக்கிறார் என்பது எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்ட சாட்சியமா இருக்குது பாருங்கள். He not only loves us, he also leads us. அவர் நம்மை நேசிக்கிறது மட்டுமல்ல அவர் நம்மை வழிநடத்துகிறார். In the Hebrew world, எபிரேய உலகத்திலே, a father was a designation of respect and reverence. பிதா என்பது மதிப்பும் பயபக்திக்குரியமான ஸ்தானமாய் இருக்கிறது. The father was a protector and the supporter of the family. குடும்பத்தை பாதுகாத்து பராமரிக்கிறவர் தான் ஒரு தகப்பன். The father was a provider of the family. குடும்பத்தினுடைய தேவைகளை சந்திப்பவர் தான் ஒரு தகப்பன். Father was a preserver of the family. குடும்பத்தை பாதுகாத்து நடத்துகிறவர் அந்த தகப்பன். The father was to be the father physically, emotionally, financially and spiritually. சரீர பிரகாரமாக உணர்வு ரீதியாக பண ரீதியாக ஆவிக்குரிய ரீதியிலே ஒரு தகப்பனாய் இருப்பவர் தான் ஒரு தகப்பன். The nearest and dearest thing to the father's heart is his own children. ஒரு தகப்பனுடைய இதயத்திற்கு மிகவும் அருகிலே மிக பாசமாய் இருப்பவர்கள் யார்? பிள்ளைகள் தான். He would fight for their safety, security and shelter. தன்னுடைய பிள்ளைகளுடைய பாதுகாப்பிற்காக அவர்களுடைய பராமரிப்புக்காக அவர்களுடைய பாதுகாப்பின் தன்மைக்காக போரிடுகிறவர் யுத்தம் பண்ணுகிறவர் தான் ஒரு தகப்பன். It is a father's responsibility to love his family. தன் குடும்பத்தை நேசிப்பது என்பது பிதாவினுடைய தகப்பனுடைய பொறுப்பா இருக்கிறது. It is father's responsibility to lift his family and lead his family in the things of God. தேவனுக்கு அடுத்த வழியிலே தன்னுடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தினுடைய தரத்தை உயர்த்தி நடத்துவது என்பது ஒரு தகப்பனுடைய பொறுப்பா இருக்கிறது. Dear child of God, அருமையான தேவப்பிள்ளையே, no earthly father would ever abandon his children. எந்த ஒரு பூலோக தகப்பன் தன்னுடைய பிள்ளையை அப்படியே விட்டுவிட மாட்டார். No earthly father would ever lead his children intentionally into danger, distress or darkness. எந்த ஒரு பூலோக தகப்பனும் தன்னுடைய பிள்ளைகளை ஆபத்துக்குள்ளாக இக்கட்டுக்குள்ளாக காரிருக்குள்ளாக வேண்டுமென்றே அறிந்தே தள்ள மாட்டார். What do we read in Matthew's Gospel chapter 7 and verse 11? மத்தேயு சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில் நாம் என்ன வாசிக்கின்றோம்? If he then being evil know how to give good gifts to your children, how much more shall your father who is in heaven give good things to them that ask him? ஆகையால் பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? If you are saved, then you have a father who will protect you, preserve you and provide for you. நீங்கள் இரட்சிக்கப்பட்டிருந்தால் உங்களை பாதுகாக்கவும் உங்களை பராமரிக்கவும் உங்களை தேவனை சந்திக்கவும் தக்கதாக ஒரு தகப்பன் உங்களுக்கு ஒருவர் இருக்கிறார். If you are saved, then you have a father who will not fail you, who will not flee from you, who will not forget you or forsake you. நீங்கள் இரட்சிக்கப்பட்டிருந்தால் உங்களை கைவிடாது உங்களை விட்டு விலகி ஓடி போகாது உங்களை மறக்காத உங்களை கைவிடாத ஒரு தகப்பன் ஒருவர் இருக்கிறார். He loves us and he will lead us and he will take care of us during our difficult times. நம்முடைய கஷ்டமான நேரத்திலே நம்மை நேசித்து வழிநடத்தி நம்மை பராமரிக்க தக்கவர் அவர் இருக்கிறார். He is a heavenly father who will take care of the difficulties of life. நம் வாழ்வின் கஷ்டங்களை எல்லாம் பார்த்துக்கொள்கிறதான தகப்பன் அவர் ஒருவரே. Now listen to me. இப்போது கவனித்து கேளுங்கள். I want to clarify something very important here. இங்கே தான் மிக முக்கியமான ஒன்றை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். This name everlasting father is not saying that the Lord Jesus Christ is God the Father and God the Father is the Lord Jesus Christ. No. இந்த நாமமாகியே நித்திய பிதா என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிதாவாகவும் பிதாவானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாகவும்
குறிப்பிடுகிறதில்லை. But this Jesus is the Father of eternity. இந்த இயேசுவானவர் நித்தியத்திற்கு பிதாவாய் இருக்கிறார். He is the author of eternal life. நித்திய ஜீவனுக்கான துவக்கமே அவர்தான். He is the founder of eternal life for those who believe in him and give their lives to him by faith. தம்மை விசுவாசித்து விசுவாசத்தோடு தங்களுடைய ஜீவிகளை தமக்கு ஒப்புக்கொடுக்கிறவர்களுக்கு நித்திய ஜீவனுடைய துவக்கமாக அவர் இருக்கிறார். The Lord Jesus is the Father of eternity, as he is the one who opens a doorway to eternal life. நித்திய ஜீவனுக்கு போகிறதான பாதையை திறக்கிற நித்தியத்தின் தகப்பனாக பிதாவாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். He is said to be the very door of life. ஜீவன் வழி ஆகவே அவர் இருக்கின்றார். No one gets eternal life except by him. அவரை அல்லாமல் நித்திய ஜீவனை யாராலும் பெற முடியாது. He is the father of the source of eternal life. நம்முடைய நித்திய ஜீவனுடைய ஆதாரமாக தகப்பனாக பிதாவாக அவர் இருக்கிறார். In other words, மறுவார்த்தையிலே, he is the author of our salvation. நம்முடைய இரட்சிப்பின் துவக்கமே அவர்தான். The Hebrew word used here is Avihad, which means he is the witness of God the Father to our salvation. நீங்கே பயன்படுத்தப்பட்ட எபிரேய வார்த்தையானது அவியாத் என்பதாக உள்ளது. அதனுடைய அர்த்தம் என்ன? அவரே நம்முடைய இரட்சிப்புக்கு ஏதுவாக பிதாவுக்கு சாட்சியாக அவர் இருக்கிறார். Amen. Amen. What did Apostle Peter say after the day of Pentecost in Acts chapter 4 and verse 12? அப்போஸ்தல நடபடிகள் 4வது அதிகாரம் 12வது வசனத்திலே பெந்தெகோஸ்தே பண்டிகைக்கு பிற்பாடு அப்போஸ்தலனாகிய பேதுரு என்ன சொன்னார்? Neither is there salvation in any other, for there is none other name under heaven given among men whereby we might be saved. அவராலே என்று வேறு ஒருவராலும் இரட்சிப்பு இல்லை. நாம் இரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழ் எங்கும் மனுஷனுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றார். You may be a Christian by birth. பிறப்பின்படி நீங்கள் ஒரு கிறிஸ்தவராய் இருக்கலாம். But if you haven't accepted the Lord Jesus Christ as your Lord and Savior, do it today. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய கர்த்தரும் இரட்சகருமாக நீங்கள் இதுவரைக்கும் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் இன்றைக்கே ஏற்றுக்கொள்ளுங்கள். Today is the day of salvation. இன்றே இரட்சணிய நாள். He is the only one who can deal with your difficulties in life. வாழ்விலுள்ள உங்களுடைய அனைத்து கஷ்டங்களையும் சரி செய்கிறவர் அவர் ஒருவரே. He is not only our burden bearer, he is the only one who is the solution for all your problems. அவர் நம்முடைய சுமைதாங்கி மட்டுமல்ல நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வு அவர் ஒருவரே. Amen. Amen. Fourthly, நான்காவதாக, a name for the disturbances of life. வாழ்வின் போராட்டங்களுக்கான நாமம். It is interesting to note that in a total of 5550 years of recorded civilization, 5550 ஆண்டுகள் பதிவு செய்யப்பட்டதான நாகரீக வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது, only 286 years have been spent without wars somewhere on the planet earth. பூமியிலே 286 ஆண்டுகள் மட்டும்தான் யுத்தம் இல்லாதிருந்தது. Yet during the same period of time, over 8000 peace treaties have been signed. ஆயினும் கூட இந்த காலகட்டத்திலே 8000க்கும் மேற்பட்ட முறை சமாதான ஒப்பந்தங்கள் எழுதப்பட்டது. Someone has described peace like this. சமாதானத்தை இப்படியாக ஒருவர் விவரித்து சொன்னார். The brief glorious moment in history where everybody stands around reloading. சமாதானம் என்பது அனைவரும் நின்று தங்கள் துப்பாக்கிகளை நிரப்பிக் கொள்கிறதற்கு ஏதுவான சரித்திரத்தில் மகிமையான குறுகிய காலம் என்று அவர் சொன்னார். Believe in a world that is seeking, striving and starving for peace. சமாதானத்தை தேடி அதற்காக போராடி அதற்காக தாகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகத்திலே நாம் இருக்கிறோம். However, our world looks for peace in things that contain no peace. சமாதானமே இல்லாத இடத்திலே இந்த உலகம் இன்றைக்கு சமாதானத்தை தேடிக் கொண்டிருக்கிறது. Friend, listen to me. அன்பரே கவனித்து கேளுங்கள். Peace is not found in possessions. நம்முடைய ஆசியிலே சமாதானம் காணப்படுகிறது இல்லை. Peace is not found in position. அந்தஸ்திலே சமாதானம் காணப்படுகிறது இல்லை. Peace is not found in politics. அரசியலிலே சமாதானம் காணப்படுகிறது இல்லை. Peace is not found in prestige. மிக உயர்ந்த பதவியிலே சமாதானம் காணப்படுகிறது இல்லை. Peace is only found in a person referred to by Isaiah as the Prince of Peace, the Lord Jesus Christ. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனும் சமாதான பிரபு என்று ஏசாயா குறிப்பிடுகிறாரே, இந்த ஒருவருக்குள்ளாக மட்டும்தான் சமாதானம் காணப்படுகிறது. He is the Prince of Peace. அவர் சமாதான பிரபுவாய் இருப்பாரானால், then he is more than qualified to take care of all the disturbances of life. வாழ்வினுடைய சகல போராட்டங்களையும் சமாளிப்பது பார்த்துக் கொள்வதற்கு அவர் ஒருவரே தகுதியானவராய் இருக்கிறார். We can rest in him. அவர் உள்ளாக நாம் இளைப்பாறுதலில் இருக்க முடியும். Isaiah makes reference to him as the Prince of Peace. ஏசாயா இவரை குறித்து சொல்லும்போது சமாதான பிரபு என்று குறிப்பிடுகிறார். The word prince was used to speak of a general or a commander or a captain
who is in charge of keeping those under his watch safe and peaceful. தமக்கு கீழானவர்களை பாதுகாப்பாகவும் சமாதானமாகவும் மிக விழிப்போடும் காத்துக் கொள்கிறதான ஒரு தலைவன் ஒரு அதிகாரி என்பதைதான் இந்த பிரபு என்ற வார்த்தையானது குறிப்பிடுகிறது. In other words, Isaiah is saying he is the Prince of Peace, and if you want peace, then you must rest in him. ஏசாயா மறுவார்த்தையில் சொல்லும் பொழுது அவரே சமாதான பிரபுவாய் இருக்கிறார், உங்களுக்கு சமாதானம் வேண்டுமானால் நீங்கள் அவருக்குள்ளாக இளைப்பாற வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். Ivor Paul said, when the Prince of Peace reigns in your life, the peace of God rules in your heart. Ivor Paul இப்படியாக சொன்னார், சமாதான பிரபு உங்களுடைய வாழ்வை ஆளுவாரானால் தேவனுடைய சமாதானம் உங்கள் இருதயத்தை ஆளுகை செய்யும். Amen. When the Prince of Peace reigns in your life, the peace of God rules in your heart. சமாதான பிரபு உங்கள் வாழ்க்கையை ஆளுவாரானால் தேவனுடைய சமாதானம் உங்களுடைய இருதயத்தை ஆளுகை செய்யும். The announcement of his birth was sounded with the words, peace on earth. பூமியிலே சமாதானம் என்பதுதான் ஆண்டவருடைய பிறப்பை குறித்ததான விளக்கத்தை அளிக்கிறது. Not that this peace would be an outward peace where there'll be no more wars. இனியும் யுத்தமில்லாத வெளியே சமாதானமாய் இருப்பதை குறித்ததான சமாதானம் இது அல்ல. But he would bring peace between God and man, between men and men, and peace in the midst of trials. தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே சமாதானம், மனிதனுக்கும் மனிதனுக்கும் இடையே சமாதானம், போராட்டங்கள் மத்தியிலே சமாதானம். Peace with God because sin is done away with. பாவமானது முழுக்க முழுக்க அழிக்கப்பட்டபடியாலே தேவனோடு கூட சமாதானம். Peace with men because Christ brings all different groups of people together in him. அவருக்குள்ளாக பலதரப்பட்ட வித்தியாசமான மக்களை எல்லாம் ஒன்று சேர்க்கிறாரே கிறிஸ்து, இது நிமித்தமாக சமாதானம். The Lord Jesus Christ truly is the Prince of Peace. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே மெய்யாகவே சமாதான பிரபுவாய் இருக்கிறார். I love how Carlton Boom said it. Carlton Boom அம்மையார் சொன்னதை அதிகமாய் நேசிக்கிறேன். She said, when I look at the world, I get distressed. இந்த உலகத்தை நான் பார்க்கும் பொழுது நான் மன நிம்மதி குலைச்சலை அடைகிறேன். When I look at myself, I get depressed. எனக்குள்ளாக நான் பார்க்கும் பொழுது அதிரப்படுகிறேன். But when I look at the Lord Jesus Christ, I am at rest. ஆனால் என் ஆண்டவராகிய இயேசுவை நான் பார்க்கும் பொழுது நான் இளைப்பாறுதல் அடைகிறேன். If you want this peace, then you must learn the secret of resting in the Lord Jesus. அவருடைய சமாதானம் உங்களுக்கு வேண்டுமானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இளைப்பாறுகிறதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். If he is who he says he is, you have got nothing to worry about because he has got it all under control. அவர் சொல்லுகிறபடியே அவர் இருக்கிறபடியாலே அவர் அனைத்தையும் தம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கிறபடியாலே நீங்கள் எதை குறித்தும் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. Not only we can rest in him, we can also rely on him. அவருக்குள்ளாக நாம் இளைப்பறது மட்டுமல்ல அவரே நாம் முழுமையாக சார்ந்திருக்க முடியும். The word prince is the root word of a word used in Isaiah chapter 26 and verse 3. ஏசாயா 26வது அதிகாரம் 3வது வசனத்திலே சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையினுடைய மூல வார்த்தை தான் பிரபு என்ற வார்த்தையாக இருக்கிறது. Isaiah chapter 26 verse 3. ஏசாயா 26:3. Thou will keep him in perfect peace whose mind is stayed on thee because he trusteth in thee. உம்மை உறுதியாய் பற்றிக்கொண்ட மனதுடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். Prince is the root Hebrew word of the word stayed. பற்றிக்கொள்ளுதல் என்ற வார்த்தை தான் பிரபு என்ற வார்த்தையினுடைய மூலப்பதமாய் இருக்கிறது. The word stayed literally means to support, to prop, to lean or to sustain. பற்றிக்கொள்ளுதல் என்பது சார்ந்து கொள்ளுதல், தஞ்சம் புகுதல், உதவியை பெற்றுக் கொள்ளுதல் என்பதாகும். It gives us our English word staff. அந்த வார்த்தையிலிருந்து தான் ஆங்கில வார்த்தையாகிய ஸ்டாஃப் என்ற வார்த்தை வருகிறது. The staff in those days was closely related to the shepherds. அந்த கைத்தடியானது அந்த நாட்களிலே அந்த மேய்ப்பர்களோடு கூட அதிக தொடர்புடையதாக இருந்தது. The staff served a variety of purposes. இந்த கைத்தடியானது பலதரப்பட்ட நோக்கங்களை நிறைவேற்றியது. It was used to count, to quarrel, and to correct the sheep. அந்த ஆடுகளை எல்லாம் எண்ணுவதற்கும் பாதுகாப்பாய் நடத்துவதற்கும் அதை சரியான வழியிலே நடத்துவதற்கும் பிரயோஜனமாய் இருந்தது. However, the staff was not only used to count, quarrel, and correct the sheep. அந்த ஆடுகளை எண்ணுவதற்கும் பாதுகாப்பதற்கும் சரியாக நடத்துவதற்கு மாத்திரமல்லாமல் but it was also used to comfort the shepherd. அந்த மேய்ப்பனையும் ஆடுகளுக்குள்ளாக நடத்துவதற்கு ஏதுவாக அது உதவியாக இருந்தது. At the end of a long hard day, shepherd would lean upon his staff
for support. நீண்ட உஷ்டமான நாளுக்கு பிற்பாடு அந்த மேய்ப்பன் தன்னுடைய ஆதரவுக்காக அந்த கோலின் மீது சாய்ந்து கொள்வாராம். That staff was used to support the shepherd when the shepherd could not support himself. ஒரு மேய்ப்பன் தனக்கு தானே ஆதரவாய் இருக்க முடியாத நேரத்திலே இந்த கோல் அவருக்கு ஆதரவாய் இருக்குமா? You could say that the shepherd relied on his staff to hold him up. தன்னை தாங்கும்படியாக அந்த மேய்ப்பன் அந்த கோலின் மீது சார்ந்து கொள்வாராம். Thanks be to God, in the same way you and I can rely on the Lord Jesus Christ. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நாம் சார்ந்து கொள்ளத்தக்கதா இருக்கிறபடினாலே நாம் தேவனுக்கு நன்றி செலுத்த முடியும். Because he is our shepherd staff. அவரே நம்முடைய மேய்ப்பனுடைய கோலாக இருக்கிறார். When we cannot support ourselves, we can rely and lean on him. நம்மை நாமே சார்ந்து கொள்ள முடியாத நேரத்திலே நாம் அவரை சார்ந்து கொண்டு அவர் மீது சாய்ந்து கொள்ள முடியும். When we cannot see the way, we can rest in him and rely on him because he is the way. நம்மால் பாதையை பார்க்க முடியாத நேரத்திலே அவரே பாதையாய் நமக்கு இருக்கிறபடினாலே அவருக்குள்ளாக இளைப்பாறி அவரை நாம் சார்ந்து கொள்ள முடியும். I can report to you today that I have been at the bottom and thank God there is a rock down there. நான் வாழ்வின் அடிமட்டத்துக்கு சென்றிருக்கிறேன், ஆனால் தேவனுக்கு ஸ்தோத்திரம், அந்த அடிமட்டத்திலே நமக்காக ஒரு கன்மலை இருக்கிறது. And that rock is the Lord Jesus Christ. அந்த கண்மலை வேறு யாரும் இல்லை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. Before I close the message, let me just narrate an incident which happened years ago. அடியன் செய்தியை முடிப்பதற்கு முன்பதாக அநேக ஆண்டுகளுக்கு முன்பதாக நடந்த ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். There was a medical missionary in China. சீனாவிலே ஒரு medical missionary இருந்தார். Whenever someone came to him for treatment, யாராவது அவரிடத்திலே வைத்தியம் பார்க்கும்படியாய் வரும்போதெல்லாம், he would always tell them the story of the Lord Jesus Christ. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை குறித்த அந்த வியாதியாளர்களை சொல்லுவார். One morning before the clinic doors were opened, ஒரு காலை பொழுதிலே தன்னுடைய அந்த ஆஸ்பத்திரி கதவு திறப்பதற்கு முன்பதாக, that came to the missionary an old woman stooped with age, மிகவும் வயதான குனிந்த ஒரு மூதாட்டி இந்த மிஷனரிடத்தில் வந்தார்கள். He could tell by the dust on her feet and the clothing that she had come a long way. அந்த மூதாட்டியினுடைய காலில் படிந்ததான அந்த தூசை பார்க்கும்போது, அவர்கள் அணிந்த ஆடையை பார்க்கும்போது தூரத்திலிருந்து வந்திருப்பார்கள் என்பதாக புரிந்து கொண்டார். That morning he treated her and has always done told her about the Lord Jesus Christ. அந்த காலை வேளையிலே அந்த அம்மாவுக்கு வைத்தியம் பார்த்து வழக்கம் போல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பற்றி சொன்னார். The medical missionary said, அந்த medical missionary ஐயா சொன்னார், as the rose opens to receive the rays of the noonday sun, so our heart opened to receive the Savior. பகல் கால அந்த சூரிய ஒளியை வரவேற்கும்படியாக எப்படி ரோஜா மலரானது அது பூக்குமோ, அதே போல இந்த தாயாரும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய இருதய திறந்து ஏற்றுக்கொண்டார். A tears made little rivulets down her dusty cheeks as she opened her heart to the Lord Jesus Christ. இந்த தாயானவள் தன்னுடைய இருதயத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு திறந்தபொழுது அவருடைய கண்ணீரானது ஒரு நீரோடை போல ஓடியது. Several weeks later, பல வாரங்களுக்கு பிற்பாடு, there was a knock at the missionary door again. மறுபடியும் அந்த மிஷனரியுடைய வீட்டை கதவை யாரை தட்டுவதை போல இருந்தது. When he opened the door, அந்த கதவை திறந்து பார்த்தபோது, he found the same old woman that had come to him several weeks before. பல வாரங்களுக்கு முன்பதாக முன்பு வந்த அதே மூதாட்டி நின்று கொண்டிருக்கிறார்கள். She said, "Sir, he has saved me and I know he lives in my heart now." ஐயா, அவர் என்னை ரட்சித்து விட்டார், அவர் என்னுடைய இருதயத்திலே வாழ்கிறார். He has made my life so happy. என்னுடைய வாழ்க்கையை அவர் மிகவும் சந்தோஷமாக மாற்றி விட்டார். But sir, I have forgotten his name. ஐயா, ஆனால் அவருடைய பெயரை நான் மறந்து போய்விட்டேன். Could you please tell me his name again? அவருடைய நாமத்தை மறுபடியும் நீர் எங்களுக்கு சொல்லுவீரா என்று கேட்டார். The missionary repeated over and over again the name Jesus. அப்பொழுது மிஷனரி மறுபடியும் இயேசு இயேசு என்று சொன்னார். Each time the little old lady echoed that name Jesus, her heart was bubbling with joy unspeakable and peace that passeth all understanding. ஒவ்வொரு முறையும் அந்த வயதான மூதாட்டி ஆண்டவர் இயேசுவின் நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க அவருடைய இருதயமானது சந்தோஷத்தினாலும் சொல்லி முடியாத ஆனந்தத்தினாலும் எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தினாலும் நிறைந்தது. Heard that story and wrote a beautiful song. Lela Long என்பவர் அந்த சம்பவத்தை கேட்டு ஒரு அழகான பாடலை எழுதினார். Oh, there have been names that I love to hear. நான் அதிகமாய் விரும்பத்தக்கதான நாமங்கள் அநேகம் இருந்தது. But never has there been a name so dear. இந்த அளவிற்கு பிரியமான நாமம் வேறு ஒன்றுமே இருந்ததில்லை. Oh, to this heart of mine as the name divine. இந்த இருதயத்திற்கு அந்த நாமம் தெய்வீகமாய் இருந்தது. The precious
The precious name of Jesus. ஆண்டவர் இயேசுனுடைய விலையேறப்பெற்ற நாமம் அது. Jesus is the sweetest name I know. நான் அறிந்த நாமத்திலே ஆண்டவர் இயேசுனுடைய நாமம்தான் மதுரமான நாமம். He is just the same as his lovely name. அவருடைய அன்பான நாமத்தை போல அவர் இன்றைக்கும் அப்படியே இருக்கிறார். And that's the reason why I love him so. இந்த காரணத்தை நிமித்தமாக தான் நான் அவரை அதிகமாய் நேசிக்கிறேன். For Jesus is the sweetest name I know. ஆண்டவராகிய இயேசுவின் நாமமே மதுரமான நாமம். Oh dear God's people. அருமையான தேவ ஜனமே. The Lord has been given a name for the decisions of life. நம்முடைய வாழ்வின் தீர்மானங்களுக்காக கர்த்தருக்கு ஒரு நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. He has been given a name for the demands of life. வாழ்வின் தேவைகளுக்காக அவருக்கு நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. He has been given a name for the difficulties of life. வாழ்வின் கஷ்டங்களுக்காக ஒரு நாமம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. He has been given a name for the disturbances of life. வாழ்வின் போராட்டங்களுக்காக ஒரு நாமம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. He has been given a name above all names. எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. And a name for every need of mankind. மனுக்குலத்தினுடைய ஒவ்வொரு தேவைக்கான நாமம் அது. And this name is the Lord Jesus, the savior of the world. அவருடைய நாமம் ஆண்டவர் இயேசு உலகத்தின் இரட்சகராய் இருக்கிறார். His name is more than enough for all of our situations in life. நம் வாழ்வில் உள்ள அனைத்து சூழ்நிலைகளுக்கும் போதுமானது அவருடைய நாமம் மாத்திரமே. Will you commit your life to that name this morning? அந்த நாமத்திற்கு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒப்படைப்பீர்களா? Oh, let's close our eyes right now. இப்போதே நம்முடைய கண்களை நாம் மூடுவோம். Let's begin to feel the wonderful presence of God. தேவனுடைய அற்புதமான திருசமூகத்தை நாம் உணர்வோம். I feel God's mighty presence right now. இப்போதே தேவனுடைய பலத்த திருசமூகத்தை அடைந்து உணர்கிறேன். Oh, no matter whatever your situations are. உங்கள் சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதா இருந்தாலும் பரவாயில்லை. On this Christmas day morning, in the Christmas காலை பொழுதிலே, commit your life into God's hands. உங்கள் வாழ்க்கையை தேவனுடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுத்து விடுங்கள். God wants to do a new thing in your life. தேவனாய் கர்த்தர் உங்கள் வாழ்விலே புதிய காரியத்தை செய்ய விரும்புகிறார். His name is a name for the decisions of life. அவருடைய நாமம் வாழ்வின் தீர்மானங்களுக்கு ஏற்ற நாமம். His name is a name for the demands of life. அவருடைய நாமம் வாழ்வின் தேவைகளுக்கான நாமம். His name is a name for the difficulties of life. அவருடைய நாமம் வாழ்வின் கஷ்டங்களுக்கான நாமம். His name is a name for the disturbances of life. அவருடைய நாமம் வாழ்வின் போராட்டங்களுக்கான நாமம். His name is a name above every other name. அவருடைய நாமம் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம். At the name of Jesus, every knee shall bow, every tongue shall confess that Jesus Christ is the Lord. அவருடைய நாமத்துக்கு முன்பதாக எல்லா முழங்கால்களும் முடங்கும். ஒவ்வொரு பாஷைக்காரரும் சொல்லுவார்கள், அவரே ஆண்டவர் என்று சொல்லுவார்கள். Jesus Christ is the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே கர்த்தர். Hallelujah. Hallelujah. Why don't we open our mouth and begin to thank God for that wonderful name? அந்த அற்புதமான நாமத்திற்காக எல்லாரும் வாயில திறந்து நன்றி செலுத்துவோமா? Lift up the name of the Lord Jesus Christ this morning. இந்த காலை பொழுதில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை உயர உயர்த்துங்கள். It's a wonder working name. It's a miracle working name. அற்புதங்களை செய்கிற நாமம், அதிசயங்களை நடப்பிக்கிற நாமம் அது. Even as you are in a prayerful attitude, as you put your trust in that name, இந்த ஜப நேரத்திலே நீங்கள் கர்த்தர் பேரிலே உங்கள் நம்பிக்கையை வைக்கிறதான் இந்த தருணத்திலே, God can do a miracle right now in your life. உங்கள் வாழ்விலே இப்பொழுதே தேவனால் ஒரு அற்புதத்தை செய்ய முடியும். Jesus, name above all names. ஆண்டவர் இயேசு எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம். As we sing this small chorus in a prayerful attitude, ஜெப சிந்தையோடு இந்த சிறிய பல்லவி பாடுகிறதான நேரத்திலே, commit your life and recommit your life once again into His hands. அவருடைய கரத்துக்குள்ளாக உங்கள் வாழ்க்கையை ஒப்படையுங்கள், மறுபிரதிஷ்டை செய்யுங்கள். God bless you. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Jesus, name above beautiful Savior, glorious Lord, Emmanuel, God is with us, blessed living good. Yesu, Yesu, unnada naamam, sundara meepa, magimayin raam.
ஜீவவார்த்தை. Sing it once again. Jesus, name above all names. Jesus, name above all names. Beautiful Savior, glorious Lord. God is with us, blessed Redeemer, living Word. Yesu, unnada naam, sundara. தேவன் நம்மோடு, தேவன் நம்மோடு, சுந்தர has remained silent for a moment. ஒரு ஷணம் நீங்கள் மௌனமாய் இருக்கையிலே feel God's wonderful presence. தேவனுடைய அற்புதமான திருசமூகத்தை உணருங்கள். Commit your life fresh into God's hands. தேவனுடைய கரத்துக்குள்ளாக புத்தம் புதிய விதத்திலே ஒப்படைத்து விடுங்கள். Surrender your life completely to the Lord. முழுமையாக உங்கள் வாழ்க்கையை தேவனுடைய கரத்திலே ஒப்படைத்து விடுங்கள். Allow the Lord to take your life in his hand and do something beautiful out of your life. உங்களுடைய வாழ்க்கையை தேவன் தம்முடைய கரத்தில் எடுத்து உங்கள் வாழ்வில் நின்று ஒரு அழகான காரியத்தை தேவன் உருவாக்கும்படியாக தேவனுக்கு இடம் அளியுங்கள். Shall we pray? நாம் ஜெபிப்போம். Heavenly Father, we thank and praise you this morning. பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதிலே உமக்கு நன்றி சொல்லி துதி செலுத்துகிறோம். We thank you Lord for speaking to us on this very special day. இந்த விசேஷித்த நாளிலே அடியார்களோடு நீர் பேசின வார்த்தைகளுக்காக நன்றி ஐயா. Thank you Lord for the blessed privilege you have given us this morning to study and meditate on your name. உம்முடைய நாமத்தை குறித்து படிக்கவும் தியானிக்கவும் நீர் அடியாளுக்கு தந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. Dear Holy Spirit, we beseech you that you will continue to speak to hearts. எங்களுடைய இருதயத்தோடு தொடர்ந்து பேசும்படியாக பரிசுத்தாவினவரே அன்போடு உம்மை வேண்டிக் கொள்கிறோம். We pray dear Lord that your word will do a definite work in each one of us. உம்முடைய திருவார்த்தையானது எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளாக ஒரு திட்டவட்டமான கிரியை நடப்பிக்கும்படியாக அடியார்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. Seek your very special blessing upon your people. மக்கள் மீது விசேஷித்த ஆசீர்வாதத்தை கெஞ்சி நாடுகிறோம். We once again give you all the glory, honor and praise, Father. ஒவ்வொருவருக்கே சகல துதி கன மகிமை நாங்கள் செலுத்துகிறோம் தகப்பனே. In the wonderful name of the Lord Jesus Christ we pray. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. Amen. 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 May the grace of our Lord and Savior Jesus Christ, the love of the Father, the fellowship and the sweet communion of the Holy Spirit rest and abide with each one of us this day till the Lord Jesus Christ comes. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவினுடைய அன்னிய ஐக்கியமும் நாம் அனைவருக்கும் இன்னும் என்றும் சீக்கிரமாய் வரப்போகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை பணிந்தம் இருப்பதாக. ஆமென், ஆமென். God bless you, God be with you. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. We once again wish you all a very happy, blessed, Christ-centered Christmas. ஒரு விசையாக கிறிஸ்துவை மையப்படுத்தக்கூடியதான ஆசீர்வதிக்கப்பட்ட சந்தோஷமான கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துதலை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆமென், ஆமென், ஆமென்.